எஸ் எஸ்எட்ரி ஹோம்ல இருந்து நீங்க இருக்கல வாங்க வெல்கம். இந்த பல்லாவரம் அண்ட் பம்மல் ஏரியால இருக்கிற எல்லா பில்டர்ஸோட வீடு எல்லாம் நாங்க பார்த்தோம். பட் அதுல எனக்கு பெஸ்ட் வந்து இந்த லொக்காலிட்டியும் பிடிச்சது. அண்ட் என்னோட மிஸ்ஸஸ் சொன்ன மாதிரி லொக்காலிட்டி தவிர பசங்களோட ஸ்டாஃபா இருக்கட்டும் எல்லாரும் செம்மையான ஒரு இது இருந்தது. அண்ட் இன்ஃபேக்ட் இந்த வீடு புக் பண்ண கிரவுண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் தான் கட்டியிருந்தா. நாங்க இது செகண்ட் ஃப்ளோர்ல நீங்க பாத்துட்டு இருக்கிறது எல்லாம் கஸ்டமைஸ் பண்ணி தந்திருக்கா. எந்த மாதிரி நாங்க சொல்றோமோ அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தந்திருக்கா. ஃபார் எக்ஸாம்பிள் நாங்க இது புக் பண்ணறச்சல இன்ஃபேக்ட் அந்த மார்க்கிங் கூட போடாம இருந்தது. ஒன் லைன் மார்க்கிங் கூட போடாம இருந்தது. எங்களுக்கு எப்படி வேணுமோ நாங்க சொன்னா இந்த இடத்துல பூஜா ரூம் வேணும்னு சொன்னோம். பூஜா ரூம் வந்தது. பூஜா ரூம் இப்போ நீங்க எடுத்திருக்கேன். இந்த இடத்துல வேற என்னமோ இருந்தது ஒரிஜினல் பிளான்ல. பட் எங்களுக்கு இந்த இடத்துல கிராக்கரி இது செட் வேணும்னு நாங்க சொன்னோம். சோ எக்ஸலண்டா எல்லாம் பண்ணி தந்தா. இன்ஃபேக்ட் நோங்கிற வார்த்தை அந்த ஏடிஎச் ஓட எம்ப்ளாயிஸ் கிட்ட நாங்க வந்து கேட்கல. ஃபால் சீலிங்கா இருக்கட்டும், இன்டீரியரா இருக்கட்டும், எல்லாம் எவ்ரிதிங் வந்து எங்களுக்கு சாட்டிஸ்பாக்சன் இருக்கிற வரைக்கும் வந்து எல்லாம் கரெக்டா பண்ணி தந்தா. நான் வந்து ஒரு விஷயம் சொல்லணும். 10 மார்க் மேக்ஸிமம் தரணும். 1 is lowest and 10 is highest mark for ATH னு சொன்னாக்கா நான் 10 out of 10 தான் தருவேன் நான் ATH க்கு.